Hi, throwback to a Sunday afternoon where Raghav and I decided to go for a lunch date. எங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி லஞ்ச் டேட்ஸ்க்கு வெளில போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் we also want to make sure our body is not suffering because of that. அதுக்கு பர்ஃபெக்டா அலைன் பண்ற தாசே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். கிளீனர் இன்கிரீடியன்ஸ் அண்ட் ஹெல்தியர் மெத்தட்ஸ் ஆஃப் குக்கிங்கோட ரொம்ப டெலிஷியஸான டிஷ்ஷஸ் இங்க இருக்கும். லிமிட்டட் மெனுவா இருந்தாலும் அதுல அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்திருப்பாங்க. இட் will be so beautifully explained. We had really good breakfast. ஸோ அதனால ரொம்ப ஹெவியான மெயின் கோர்ஸ் சொல்லாம ஒரு ஹாட் சாக்லேட், ஹம்ஸ், ராகி கிரிஸ்ப்ஸ் அண்ட் ஒரு டெசர்ட் மட்டும் இங்கே சொல்லிட்டோம். எனி ஐட்டம் தட்ஸ் ஃப்ரைட், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ராகி கிறிஸ்ப்ஸாக இருக்கட்டும், இல்லைனா ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரைஸாக இருக்கட்டும், ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று நீங்கள் டீப் ஃப்ரைட் ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம், இல்லைனா ஏர் ஃப்ரைட் ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். நாங்கள் ஏர் ஃப்ரைட் சூஸ் பண்ணுவோம். இது கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக இருந்தாலும் தி டேஸ்ட் இஸ் சூப்பர்ப் அண்ட் ஐ லவ் த ஹாட் சாக்லேட். இட் வாஸ் வெரி டெலிஷியஸ். ஒரு ஹாட் சாக்லேட்டை வாங்கி நாங்கள் 1/2 பண்ணிக்கிட்டோம். அண்ட் ராகவ் லிட்டரலி சேவர்ட் எவ்ரி ட்ராப் ஆஃப் தட் ஹாட் சாக்லேட். கிளியர்லி வி ஹேவ் அ ஃபேவரட் இன் த மெனு. இது ரொம்ப நல்லா இருந்ததே. அப்போ மற்ற டிசர்ட்ஸும் சூப்பராக இருக்கும்னு நினச்சி ஒரு ப்ரௌனி, லோட்டஸ் பிஸ்காஃப் ப்ரௌனின்னு நினைக்கிறேன், அது ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட் இட் வாஸ் டூ ஹார்ட் அண்ட் ஐ didn't enjoy the texture. சென்னையில் இந்த மாதிரி cleaner ingredients and cleaner cooking methods யூஸ் பண்ணுற ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் cafes உங்களுக்கும் தெரியும்னா ப்ளீஸ் let me know in the comment section below. I would love to try it out. So finally bill உங்களுக்கு காமிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.